Hi ma'am, 10th maths, 5th chapter coordinate geometry, last videos la examples 5.1, 2, 3 paathutom. In the video la example 5.4, 5, 6 paakar porom. Ipa 5.4 kudiya solution part enna abdina, given la enna kuduthirukanga 3 points P, Q, R kuduthu, collinear na sollirunga and or equation kuduthittu to find B and C in sollirunga. Okay va, to find B and C. So equation na, first equation eduthukalam. Given points है x1, y1, x2, y2, x3, y3 எடுத்துக்கலாம். Area of the triangle is 0. Yeah? Given points are formed by a collinear நால area of the triangle is 0. Okay, वा? Since by area of the triangle 0. Area of the triangle formula write பண்ணிருக்கேன். Equal to 0 நிருக்கு. இந்த half வந்து right side move பண்ணம்போது என்னாயிரும். 0 வாட multiplyட்டு 0 நாயிரும். So, simply write x1, y2 plus x2, y3 plus x3, y1 இத மட்டும் எடுத்து என்ன பண்ணப் போரும் minus x2, y1 plus x3, y2 plus x1, y3 மட்டும் எடுத்து equal to 0 நும் அப்ப்பலை பண்ணப் போரும் x1 ஓட value வினமா minus 1 y2 ஓட value c plus x2 ஓட value என்ன வச்சிருக்கும் b and y3 value minus 1 x3 value 5 into y1 value minus 4. Okay, வா, இது இந்த first part குடியது. Minus, so இது ஒரு பெரி bracket போட்டு close பண்ணிடு. Next, x2 ஒட value b, y1 value minus 4, plus x3 value 5, y2 value c, plus x1 value minus 1, y3 value என்னதா, minus 1 தா, close பண்ணி equal to 0 சொல்டேன். இப்பு multiple பண்ணலாம் minus 1 into c minus c b into minus 1 minus b 5 4 are 20 இங்கே ஒரு minus இருக்கு so minus 20 minus இங்கே minus 4b plus 5c minus minus plus 1 equal to 0 next step என்ன பண்ணிரும் பாருங்க minus c minus b minus 20 உள்ள எடுத்திருப்பை multiple பண்ணனா minus minus plus 4b Next இங்க, minus 5c, minus plus minus 1 equal to 0, okay வா? So, minus c இங்க இருக்கு, minus 5c, so minus 6c நுந்துரும். Next, இங்க ஒரு minus b, plus 4b நிருக்கு, 4bல minus b subtract ஆயிடுச்சுனா, plus 3b, here 1, minus 20, minus 1, minus 21 equal to 0, இங்கு 6, 3, 21 இருக்கத்து நால divided by 3 போடுரும் 3 யால் divide ஆனால் என்ன கடைக்கும் minus 2c plus b minus 7 equal to 0 இருக்கும் okay வாம் so இது எப்படி write பண்டுரும் பாரு arrange பண்ணி எழுதிக்கலாம் b first write பண்ணி minus 2c equal to 7 போட்டு இந்த equation 2 வச்சுக்கலாம் நமக்கு first equation உன்னு குட்துருந்தாங்கள் solve 1 and 2. Okay, 1 and 2 solve பண்ணப் போரும். இந்த first equation 2 அல multiple பண்ணிரும். Equation என்ன குடுத்திருந்தாங்க? First equation 2b plus c is equal to 4 உன் சொல்லியிந்தாங்க. Okay, 2b plus c is equal to 4 சொல்லியிந்தாங்க. இது 2 அல multiple பண்ணானே என்ன கடைக்கும்? 4b plus 2c equal to 8. நமக்கு கடைச்ச second equation b minus 2c is equal to 7. இது என்ன பண்ணலாம் நான் அப்படியே add பண்ணலாம் okay வா add பண்ணம்போது 4b plus 1b 5b இது cancel ஆயிடும் இங்க 8 plus 7 15 கடையும் இந்த 5 கும் 15 கும் cancel பண்ணானா b is equal to 3 இன் வந்துரும் okay வா b is equal to என்ன கடைச்சதுமா நமக்கு 3 இன் இருக்கு இந்த b ஓட value எடுத்துடு போய் substitute பண்ணப் போரும் எங்க substitute பண்ணலாம் first equation or second equation first equationல substitute பண்ணலாமா First equation என்னா, 2b plus c equal to 4, இப்ப b இக்கு பதலா 3 apply பண்ணிரம் plus c is equal to 4 நா, c மட்டு இங்க இருக்கட்டும் இங்க 2, 3, 6 இன் வருமா, இந்த 6 வந்து இங்க வரம்போது என்னாயிரும் minus 6 இன்னாயிரும் so c ஓட value minus 2 அவங்க என்ன find out பண்ணை சொல்லிந்தாங்க, b value, c value find out பண்ணை சொல்லிந்தாங்க, b ஓட value 3, c ஓட value minus 2 நு find out பண்ணிடும் okay வா example 5.5 என்னா 3 vertices குடுத்திருக்காங்க, அது யாரோட vertices நா, 1 tile ஓட vertices நின் சொல்கிறாங்க, சரியா, ஒரு tile ஓட shape வந்து triangle shapeல இருக்காம், அதோட 3 corners வந்து points நின் எடுத்து, அந்த vertices குடுத்திருக்காங்க, நம்ம அந்த points ஐ x1, y1, x2, y2, x3, y3 நின் எடுத்துக்கலாம்.
டோட்டலாக எத்தனை டைல்ஸ் இருக்குன்னு கேட்டால் 110 டைல்ஸ் வச்சுருக்காங்களாம். இதை ஒரு ஹாலில் பேஸ் பண்ண போகிறாங்க சரியா. அதை பிளேஸ் பண்ணும்போது அந்த ஃப்ளோர் வந்து எவ்வளோ ஏரியா கவர் பண்ணுதுங்கிறது தான் நமக்கு குவஸ்டின். ஸோ எத்தனை டைல்ஸ் இருக்குது? 110 டைல்ஸ் இருக்குது. ஒன் டைலுக்கு ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் 110 டைல்ஸ்க்கு ஏரியா வந்து மல்டிபிள்ஸ் பண்ணி நம்ம ஏரியா ஆஃப் த ஃப்ளோர் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகே, நவ் ரைட் த ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் ஃபார்முலா. ஃபார்முலா என்னது? ஏரியா ஆஃப் த டைல்னாலும் ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள்னாலும் ஒன்று தான். ஏன்னா நமக்கு இங்கே டைலோட ஷேப் வந்து ட்ரையாங்கிள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபார்முலா முன்னமே ரைட் பண்ணி வச்சுட்டேன். இங்கே என்ன எழுதிக்கலான்னா X1 Y2. ஸோ X1 வேல்யூ -3, Y2 வேல்யூ என்ன இருக்குது நமக்கு? -1. ஸோ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 1 × 3 3 வந்துடும். ப்ளஸ் நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? X2 Y3. ஸோ நெக்ஸ்ட் வேல்யூ -1, இங்கே 2 இருக்குது. ஸோ மைனஸ் ப்ளஸ் மைனஸ் -2 வந்துடும். ப்ளஸ் நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? X3 வேல்யூவும் Y1 வேல்யூவும் மல்டிபிள் பண்ணணும். ஸோ 2 வந்துடும். இதை க்ளோஸ் பண்ணிடலாம். மைனஸ் நெக்ஸ்ட் வேல்யூ X2 Y1. X2 வேல்யூ -1, Y1 வேல்யூ 2. ஸோ -1 × 2 -2 ப்ளஸ் X3 வேல்யூ 1, Y2 வேல்யூ -1. ஸோ 1 × -1 -1 ப்ளஸ் X1 -3 Y3 2. ஸோ -6 வந்துடும். இதை சிம்பிளிஃபை பண்ணணும். நம்ம சிம்பிளிஃபை பண்ணனா இந்த -2 + 2 கேன்சல் ஆயிரும், 3 மட்டும் இருக்கும். மைனஸ் இங்கே அதே மாதிரி -2 -1 -6 இருக்குது, எல்லாமே மைனஸ் சிம்பிளில் இருக்கனால இதை ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் பாரு? -2 -1 -3 -6 -9 வந்துடும். ஸோ -9 தட் இஸ் 1/2 3 மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் 9 இருக்குது. தட் இஸ் ஈக்குவல் டு 1/2 3 + 9 12. இதை கட் கொடுத்தோன்னா என்ன கிடைக்கும்? 6 கிடச்சிச்சு. ஸோ 6 ஸ்கொயர் யூனிட்ஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஏரியா ஆஃப் த, இது வந்து ஒன் ஏரியா ஆஃப் த டைல் வந்து ஒரே ஒரு டைல்ஸோட ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஒரு டைல்ஸோட ஏரியா இதே மாதிரி நம்ம அட்டாச் பண்ணி அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ 110 டைல்ஸ் இருக்குதுல்ல, அதோட மல்டிபிள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன கிடைக்கும்? 660 ஸ்கொயர் யூனிட்ஸ்ன்னு நமக்கு கிடச்சிரும். எக்ஸாம்பிள் 5.6 என்னன்னா ஃபைண்ட் த ஏரியா ஆஃப் த குவாட்ரிலேட்ரல் கேட்குறாங்க. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. குவாட்ரிலேட்ரல்னா இந்த ஷேப்பில் இருக்கும். ஸோ ஏ வேல்யூ, பி வேல்யூ, சி வேல்யூ, டி வேல்யூ இருக்குன்னா இந்த 4 வேல்யூஸையும் அப்ளை பண்ணோன்னா நமக்கு என்ன வந்துடும்? ஏரியா ஆஃப் அ குவாட்ரிலேட்ரல். ஏரியா ஆஃப் அ குவாட்ரிலேட்ரலுக்கு நியூவாக ஃபார்முலாலாம் கிடையாதுமா, ஏரியா ஆஃப் அ ட்ரையாங்கிள் ஃபார்முலாவில் 1 பாயிண்ட் எக்ஸஸாக வரும், அவ்வளோதான். ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் ஸோ எக்ஸாம்பிள் 5.6 ஏரியா ஆஃப் அ குவாட்ரிலேட்ரல் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கோமா. அதில் ஃபார்முலா ரைட் பண்ணியாச்சுல, இப்போ அதில் கொண்டு என்ன பண்ண போகிறோம்? X1 Y1 X2 Y2 வேல்யூஸ் எல்லாம் அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு X1 வேல்யூ, Y2 வேல்யூ. X1 வேல்யூ அங்கே என்ன மார்க் பண்ணி வச்சுருக்கோம்? 8 இல்லையா? 8 × Y2 வேல்யூ வந்து 11 ப்ளஸ் X1 வேல்யூ Y2 வேல்யூ. நெக்ஸ்ட் வந்து X2 வேல்யூ வந்து 5 × Y3 வேல்யூ 12 ப்ளஸ் X3 வேல்யூ -5 × Y4 வேல்யூ என்ன இருக்குது? 3 ப்ளஸ் X4 வேல்யூ இஸ் -4 × Y1 வேல்யூ 6. ஃபஸ்ட் ப்ராக்கெட் ஃபில் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் ப்ராக்கெட் என்ன அப்படின்னு சொன்னால் நமக்கு X2 வேல்யூ இஸ் 5 × X2 வேல்யூ Y1 இல்லையா? ஸோ X2 5, Y1 இஸ் 6 ப்ளஸ் தென் X3 வேல்யூ இஸ் -5 × Y2 வேல்யூ இஸ் 11 ப்ளஸ் X4 வேல்யூ -4 × Y3 வேல்யூ இஸ் 12 ப்ளஸ் X1 வேல்யூ இஸ் 8 × Y4 வேல்யூ இஸ் 3. ஓகேவா? க்ளோஸ் பண்ணிட்டேன். செட் ப்ராக்கெட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு ரைட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ மல்டிபிள் பார்ட் போட போகிறோம். ஸோ 8 11s are 88 ப்ளஸ் 8 11s are 88 ப்ளஸ் 5 12s are 60 மைனஸ் 5 3s are 15 ஹியர் மைனஸ் 24. இதை க்ளோஸ் பண்ணிடலாம். மைனஸ்
5 6 are 30, -5 11s are 55, -4 12s are 48, +8 3s are 24. ओके वा? So now half bracket open பண்ணிட்டேன். இது ரெண்டும் பாசிட்டிவா இருக்குது. So 88 உம் 60 உம் 148 minus 39 15 24 எவ்வளோமா 39. இது ஒரு பிராக்கெட் மைனஸ் பாசிட்டிவ் வேல்யூஸ் எல்லாம் ஆட் பண்ணா 30 plus 24 54 பாசிட்டிவ் வேல்யூ. நெகட்டிவ் வேல்யூ ரெண்டையும் ஆட் பண்றோம். ஸோ 55 ஒரு 40 95 103. ஓகேவா? இங்கே 8 5 ஆட் பண்ணா 13 வருமா? 13 ரிமைனிங் 1 10 வரும். ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிட்டேன். ஹாஃப் பிராக்கெட் ஓபன் பண்ணி 148 minus 39 minus 54 minus of minus plus 103. நவ் 1/2 பாசிட்டிவ் வேல்யூஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டா 148 103 ஆட் பண்ணனா 11 ரிமைனிங் 1 5 251 மைனஸ் இவங்க ரெண்டு பேரையும் ஆட் பண்ணா என்ன வரும்? நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ். 13 ரிமைனிங் 1 93. இப்போ 251 இருந்து 93 சப்ராக்ட் பண்ணுறோம். 1 பாரோ வச்சுனா இங்கே 4 ஆயிரும். 11ல 3 போனால் 8. ஓகேவா? இங்கே 4 1 பாரோ வானா 14, 14ல 9 போனால் 5, ரிமைனிங் 1 158. ஸோ நம்ம எப்படி ரைட் பண்ணணும் பாரு. ஹாஃப் இன்டு ஹாஃப், இங்கே என்ன இருக்குது? 158 சப்ராக்ட் பண்ண வேல்யூ 158. ஸோ கட் கொடுத்தோம்னா 7 2s are 14, ரிமைனிங் 179. தேட் ஃபோர் ஏரியா ஆஃப் த ஸ்குவாட்ரிலேட்டரல் இஸ் ஈக்குவல் டு 79 ஸ்கொயர் யூனிட்ஸ். ஓகேவா?